ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரியல் டாய்ஸ் அண்ட் ரியல் ஸ்டோரிஸ் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ப்ராடக்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெட் கலர் வேரியண்ட் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பிஜே மாஸ்க் அப்படின்ற அந்த ஒரு கார்ட்டூன் கேரக்டர் தான் நினைக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 3 விதமான கேரக்டர் இருக்குது. கேட்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டரு, அவுல் கிளிடர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிக்கு மொபைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர். மொத்தம் 3 கேரக்டர் தான் இதில். ஸோ நாம் இப்போ ஆர்டர் பண்ணி வாங்கினது பார்த்தீங்கன்னா அவுல் கிளிடர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் தான். ஸோ இந்த ரெட் கலரில் இருக்கு இல்லையா, ஸோ அதுதான் நம்ம வாங்கினோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 3+ ஏஜஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 3 வயசுக்கு மேலே இருக்கிற பசங்கக்கிட்ட மட்டும்தான் கொடுக்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே 3 வேரியண்ட்டும் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இது அன்பாக்சிங் பண்ணிடலாம். இப்போது இந்த ரோப் வச்சு கட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இவரை ரிலீஸ் பண்ணிடலாம். நம்ம ரிலீஸ் பண்ணிவிட்டு வீடியோ எடுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. டு பி அ ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஸ்லோகன் இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டலில் செஞ்சுருக்காங்க. அண்ட் டயர் பிளாஸ்டிக்கில் இருக்குது. செம்மையாக இருக்குது, க்யூட்டாக. செம்ம வெயிட் வேறு. ரொம்ப அழகான ப்ராடக்ட். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட் சூப்பராக இருக்குது. மியூசிக்கு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இங்கே லைட் எரியிற மாதிரிலாம் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த ப்ராடக்ட் சூப்பராக இருக்குது. வாங்க ரேட்டிங்குள்ளே போயிடலாம். ஆர்டிஆர்எஸ் ரேட்டிங்கில் இந்த ப்ராடக்டோட ரேட்டிங் பற்றி நம்ம சொல்ல வரோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதோட ப்ளஸஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் மெட்டல், ஹெவி வெயிட்டு, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ வீல் தான், நார்மலாக விடலாம், நல்லாயிருக்கு. அதுவும் இல்லாமல் கீழே 3 பேட்ரி கொடுத்துருக்காங்க. 3 பேட்ரி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மியூசிக்கோடு சேர்த்து லைட்டும் எரியும். ரொம்ப செம்மையாக இருக்குது. பிஜி மாஸ்க் அப்படின்ற அந்த ஒரு கேரக்டர் தான் இதில் டு பி அ ஹீரோ. இவர் ஹீரோ ஆகிறதுக்காக துடிச்சிட்ருக்காரு. ஸோ இதெல்லாம் இதோட ப்ளஸஸ்ஸு.
மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பெருசாக குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. இதோட எம்ஆர்பி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1799 சொல்லி கொடுத்துருந்தாங்க. பட் நான் வந்து ஸ்பெஷல் ஆஃபரில் வந்து 700க்கு வாங்கினேன். ஸோ 700க்கு ஒர்த்தாக கேட்டிங்கன்னா மெட்டல் ப்ராடக்ட்டு மோஸ்ட்லி கிடைக்காது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மியூசிக் ஆட் ஆகிருக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்கிறதுனால ஓவராலாக எனக்கு வந்து இந்த ப்ராடக்டோட ரேட்டிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9/10 கொடுப்பேன். ஸோ அழகான ஒரு ப்ராடக்ட்டு, உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் வந்துட்டு வாங்குங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோஸ் நீங்கள் வந்து நாங்கள் அன்பாக்சிங் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே போல் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்கள்கிட்ட வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரகுராமன். நன்றி.